குட் மார்னிங், வணக்கம், ஆய்பவான். உண்மையிலே பாருங்கள், இன்றைக்கி வந்து ஜம்போவில் பிக்க தெல்தனிய பொத்தல்கொடங்கிற பிரதேசத்தில் தான் அது අපි ජම්බෝල කඩන්න ආවා. ඒ කියන්නේ තෙල්දෙනියේ පොද්දල්ගොඩ ප්‍රදේශයේ. ඇත්තටම බලන්න කොච්චර ලස්සනයිද කියලා නේ. පුවක් වැටක් ගාලා පැල්යායක් මැද්දේ තමයි ඉන්නේ. மாரම லස්සனයි. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுண்ணா. இந்த பாக்கு மரத்தை பாருங்கள் எப்படி ஊண்டிருக்காங்கன்னு. கீழே அப்படியே வயல், வேறு மாதிரி அழகாக இருக்குது. பார்க்கலாம், கீழே இருந்தே விற்கலாம். நம்ம ஊர்களில் இருந்தால் வைக்க மாட்டாங்க. පුවක්කේම බිම ඉඳලා කඩන්න පුළුවන්. අපි පැත්තේ තිබ්බනම් අනිවාර්යයෙන්ම ෂොට් එක දෙනවා. යන යන තැන මේම ලස්සනක් දකිනකොට අනිවාර්යෙන් අපි වීඩියෝ පාරක් දාන්න ඕනේ. போகிற இடத்துக்கெல்லாம் எப்படி அழகாக எதையாவது கண்டால் நம்ம போடணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குண்ணா. பூக்கண்ணெல்லாம் நாட்டி wonderful location.